மூலிகை செய்திகள் சேனலில் இன்று நாம் பார்க்க போகும் மூலிகையின் பெயர் பொடுதலை. இந்த பொடுதலை மூலிகை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. இந்த பொடுதலையோட மற்ற மருத்துவ பயன்களை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். பொடுதலையை நாம் உணவாகவும் உட்கொள்ளும் பொழுது நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பாருங்கள். ரத்த அழுத்தம் சரியாகும், செரிமான கோளாறு தீருது, வயிறு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் இது நல்ல ஒரு தீர்வாக இருக்குங்க. மேலும் மலச்சிக்கல் தீரும், ஒற்றை தலைவலிக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். கல்லீரல் பிரச்சனைகளும் மற்றும் பெண்களுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் எனும் பெரும்பாடு பிரச்சனைகளுக்கும் நம்ம இந்த பொடுதலையை உணவாக சேர்த்துட்டு வரும்பொழுது நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. மேலும் இதோட இலைகளை அரைச்சி ஆண்களுக்கு ஏற்படுகின்ற விரைவீக்கம் என்று சொல்லப்படும் அந்த பிரச்சனைக்கு மேல் பூச்சாக பூசிக்கிட்டு வந்தோம்னா விரைவில் நல்ல குணம் கிடைக்குங்க. இந்த இலைகளை சீரகத்தோடு சேர்த்து கொதிக்க வச்சு கருப்பட்டி அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து